அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து சோஷியல் மீடியா ஃபால்ஸ் கிளைம்ஸ். சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து தவறான தகவல்கள் வந்துகிட்ருக்கு. அதில் வந்து குறிப்பாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஹெல்த் சம்மந்தமாக, அது சம்மந்தமான கிளைம்ஸ் பற்றி தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரியில் மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டோம், அது வந்து சாதாரண ஹெர்பு மூலமே குணமாயிடும், கேன்சருக்கு மருந்து இருக்குது, இப்படி நிறைய வருது. ஸோ இது வந்து பேஷண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய கன்ஃபியூசிங்காகவே இருக்குது. அதனால் இதை பற்றி நான் பேச போகிறோம். ஃபஸ்ட் வந்து கேன்சருக்கு வந்து எளிமையாக வந்து மூலிகை மூலமாகவே குணப்படுத்திடலாம் அப்படின்லாம் வந்து நிறைய கிளைம்ஸ் இருக்குது. ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் நிறைய வியூஸ் போயிருக்கு. அதை பார்த்து பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இது வந்து தவறு, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அது மாதிரி ஹார்ட்டில் வந்து பிளாக் இருக்குது, கார்டியாக் பேஷண்ட்ஸு, ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு வந்து நிறைய வந்து அதே மாதிரி பிளாக் உள்ளவங்களுக்கு 90% பிளாக் இருந்தாலும் கூட இது வந்து எளிமையான வந்து மூலிகைகள் மூலமாகவே குணமாயிடும் அப்படின்ற மாதிரி கிளைம்ஸ் இருக்குது. அந்த மாதிரிலாம் வீடியோஸ் வருது. அது நம்ப வேண்டாம். அந்த மாதிரிலாம் உண்மை இல்லை. இது உயிருக்கு ஆபத்தானது. ஸோ அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. அதே மாதிரி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மலர் இதழ்கள் மூலமாக சிகிச்சை அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க. மலர் இதழ்கள் மூலமாக வந்து கேன்சரை குணப்படுத்திடலாம், இன்னும் நிறைய நோய்களுக்கு சொல்கிறாங்க, நாங்கள் குணப்படுத்திடுவோம், இது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு. இது வந்து நிறைய யூடியூப், ஃபேஸ்புக்கில் வியூஸ் நிறைய இருக்குது. நம்பகமான சேனல்ஸ்லேயும் கூட வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். அதே நேரத்தில் வந்து ஹெர்ப்ஸ் மூலமாக, சித்தா ஆயுர்வேதிக் மூலமாக பல நோய்களுக்கு நல்ல குணம் இருக்குது. உதாரணத்துக்கு அல்சர், அலோபதியை விட சித்தா ஆயுர்வேதாவில் நல்ல சிகிச்சையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிபி, இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்நாள் முழுக்க மெடிசின் எடுத்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கும் அலோபதியில். அதே நம்ம வந்து சித்தா ஆயுர்வேதாவில் எடுத்துக்கிட்டால் நல்லது தான், நல்ல ரிசல்ட் இருக்குது இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டயபெட்டிஸ்க்கு வந்து, சுகருக்கு வந்து சித்தா ஆயுர்வேதிக் நல்ல ரிசல்ட் இருக்குது. பேஷண்ட்ஸ் வந்து நல்லா குணப்படுத்துகிறாங்க. சில ஹாஸ்பிட்டல்ஸில் அந்த டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது எந்த ஹாஸ்பிட்டலில் எந்த மீடியா போஸ்ட் வந்து ட்ரூ ஃபால்ஸ்ன்னு சொல்லினா, நீங்கள் வியூஸ் பற்றி பார்க்காதீங்க, கூகுளில் ரிவ்யூஸை வச்சு நீங்கள் எது கரெக்டுன்னு முடிவு பண்ணுங்கள்.